ராதிகா. இன்னைக்கு கிளாஸ் நான் உங்களுக்கு எடுக்க போறேன். ஸோ சிங்காரன் செல்வன் பிரபு, பலராம் சிங்காரன் செல்வம் பிரபு வந்து பெங்களூர்ல சேவையில இருக்காரு. ஸோ இன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு புரியல, இல்ல ஏதாவது ரிப்பீட் பண்ணோம்னா நீங்க கேளுங்க. சரிங்களா? இந்த கிளாஸ் நம்ம ரொம்ப இன்டராக்டிவா வச்சுக்கலாம். இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட், எத்தனை செஷன்ஸ் இப்போ இது வரைக்கும் என்ன ஒரு 12 ஸ்லோகாஸ் முடிச்சிருக்கீங்களா? 2 செஷன் ஆச்சா, இல்ல ஒரே ஒரு செஷன் ஆச்சா? ஃபோர்த் சாப்டர். ஹரே கிருஷ்ணா. 3 classes ஆயிருக்கு மாதாஜி. 3 classes and 12 verses முடிச்சிருக்கீங்க, ஆமா. கரெக்டா? Start with 13th one today. 13th one. Sure. Thank you so much. So we'll start with the prayers. And என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? ஞான யோகம் மாதாஜி. Thank you so much. Hare Krishna. So prayer start பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो पदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी आश्चर्यतादसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा எல்லாரும் கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா எல்லாரும் கேக்கல. ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே Hare ஹரே ராமா ஹரே ராமா Hare ஹரே ஹரே. Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஓம் தத் சத். பபிதா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். அவங்க அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்காங்க, நீங்க கிளிக் பண்ணலாம். நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு குவிக் ரீகேப், ரைட்? இப்போ நம்ம வந்து என்ன பார்த்தோம் இது வரைக்கும் அப்படின்னு குவிக்கா சொன்னீங்கன்னா நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி போயிடலாம். இது வரைக்கும் என்ன பார்த்தோம் ஃபோர்த் சாப்டர்ல? சைலண்டா இருந்தா நானும் சைலண்டா இருப்பேன் 1 hour. வர்ணாசிரம் நடத்திட்டு இருந்தார் மாதாஜி லாஸ்டா. வெரி நைஸ். சோ பேசிக்கலி சாப்டர் 4ல வந்து பகவான் வாச்சா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நெட் வருதுங்களா மாதாஜி? இது கனெக்ஷன் வந்திருக்குதா? மாதாஜி பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி வரல. மாதாஜி உங்க நெட் போயிடுச்சு மாதாஜி. நான் மாதாஜி கால் பண்ணிட்டு வரேன், ஒரு நிமிஷம்.
ஹரே கிருஷ்ணா. சாரி, ஐ திங்க் கனெக்ஷன் சடனா போயிடுச்சு. கேக்குதா என்னோட வாய்ஸ் உங்களுக்கு? ஓகே. கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அவங்கள ஹோஸ்ட் பவிதா ஆக்கிடலாம் மாதாஜி, ஐ மாதாஜி. திங்க் யூ பிகம் த ஹோஸ்ட். என்ன கொஞ்சம் ஹோஸ்ட் ஆக்கிடுறீங்களா? பண்றேன் மாதாஜி. யா, ஓகே. இப்போ வந்து என்ன, இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோது சகாலேனிய மாதா யோகோ நஷ்ட பரந்தபா. இப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து இந்த டிசிப்ளின் சக்சஷன் உடைஞ்சு போச்சு அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவர் வந்து 4 தலைமுறையா வந்தது, நான் தான் சொன்னேன். யாருக்கு அப்படின்னா, ஒரு தலைமுறைய பத்தி பேசினாங்க. அதாவது அழிவற்ற இந்த யோகான்ற பக்தி யோகா, நான் வந்து கிருஷ்ணனான நானு என்ன யாருக்கெல்லாம் சொன்னேன், சூரிய பகவானான விவஸ்வான். அந்த விவஸ்வான் வந்து அவரோட மகனான மனுக்கு, மனு இன்டர்ன் இக்ஷ்வாக்கு சொல்றாரு அப்படின்னு. இக்ஷ்வாதுக்கு தான் முதல் தலைமுறையில இருந்த ராஜா, ரைட்? இப்போ வந்து இந்த பரம்பரையில சொன்ன அந்த இது தொலைஞ்சு போச்சுன்னா என்ன அர்த்தம்? பகவத்கீதா யாராவது எடுத்து உழைச்சிட்டாங்களா, இல்ல அதை உடைச்சிட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா நான் பேசுறது? மாதாஜி மெதுவா கேக்குது மாதாஜி, ஸ்லோவா கேக்குது. இப்போ ஸ்லோவா கேக்குதுங்களா? கேக்குது. இப்ப கேக்குது மாதாஜி. ஓகே. சோ இப்ப அந்த அந்த நம்ம படிச்ச இது வந்து தொலைஞ்சு போச்சா, என்ன அர்த்தம் அதுக்கு? அதாவது அந்த பரம்பரையா வந்தது உடைஞ்சு போச்சுன்றாங்க புரோக்கன் இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து அந்த காணாம போச்சுன்னா அப்ப புக்கை யாராவது ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்களா, என்ன அர்த்தம்? எப்படி தொலைஞ்சு போச்சு? அதுக்கு அர்த்தம் வந்து அதுக்கப்புறம் வந்த எல்லாம் அதை ஃபாலோ பண்ணல, அது லெஃப்ட் இட் அப்படின்னு. வெரி நைஸ். யார் சொன்னது? லலிதா. ஹரிபோல், வெரி நைஸ் மாதாஜி. சோ அதுக்கப்புறம் வந்தவங்க அதை ஃபாலோ பண்ணல. அதனால அப்படியே இப்ப நம்ம வந்து சைனீஸ் சீக்ரெட் மாதிரி, நம்ம காதுல ஒருத்தருக்கு சீக்ரெட் சொல்லுவோம், அவங்க இன்டர்ன் இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க, அப்படியே போயிட்டு இருந்து கடைசியில அப்படியே டைல்யூட் ஆயிடும், ரைட்? ஏன்னா அவங்க எக்ஸாக்டா கேட்டு அதை ஃபாலோ பண்ணலன்றதுதான் அர்த்தம். அங்க தெரியாம பண்றாங்க, இங்க பாதி தெரிஞ்சு பாதி தெரியாமலும் பண்றாங்க அப்படின்னு. சோ இப்போ என்ன அப்படின்றது 3வது வருஷம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, சை வாயமயா தேதிய யோக புரோக்த புராதன பக்தோ சிவே சகா சேதி ரகசியம் ஏத்தது உத்தமம். இதை ஏன் அர்ஜுனருக்கு சொல்றாரு? கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனருக்கு சொல்றாரு? ஓகே, இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு கேள்வி கேட்க போறேன். இது வந்து நம்ம பகவத்கீதா கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொன்னாரே, அது ஓகேயா, இல்ல வேற யாராவது இன்னும் பெட்டரா? அர்ஜுனரை விட மாதாஜி நான் ரெக்கமெண்ட் பண்றேன், யுதிஷ்டருக்கு சொல்லியிருக்கணும், கர்ணருக்கு சொல்லியிருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒப்பீனியன் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் அன்மியூட் பண்ணி பேசுங்க. மாதாஜி கேக்குறாங்க பாருங்க, எல்லாரும் அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலா மத்தவாள்லாம் வந்து தேவர் ஸ்ட்ராங். நான் வந்துட்டு யுத்தக்ஷேத்திரம் வந்துட்டேன் அப்படின்ற ஒவ்வொரு மோட்டோல அவ இருந்தா. ஆனா அர்ஜுனன் வாஸ் குவைட் கன்ஃபியூஸ். நான் வந்து இவெல்லாம் என்னுடைய பந்துக்கள் சகாக்கள் எல்லாம் வந்து வாஸ் குவைட் கன்ஃபியூஸ் அண்ட் ஹி ரெஃப்யூஸ் டு கம் இன் தி வார் ஃப்ரண்ட். ஸோ அப்ப வந்து ஆப்டா வந்து வினயபாவத்தோட கேக்குறான், எனக்கு என்ன பண்ணணும் தெரியலையே கிருஷ்ணா, எனக்கு ஒரு வழி சொல்ல, நான் என்ன பண்றது, நான் இவாள்லாம் என்னுடைய சொந்தக்காரால என்ன பண்ணுவேன், நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப குழம்பி போய் கேட்டதுனால கிருஷ்ணர் வந்து, இதெல்லாம் நீ இப்படி எல்லாம் நினைக்க கூடாது, சத்திரிய தர்மம் இதடா, எழுந்து போர் பண்ணு அப்படின்னு சொல்றார். That's a very nice realization. So ஒரு சைட்ல என்னன்னா, அவர் டைரக்டா கிருஷ்ணன் கிட்ட சரணாகதி, நான் குழப்பத்துல இருக்கேன், என்ன சால்வ் பண்ணுன்னு அது சொன்னாரு. ஓகே, நோ ப்ராப்ளம். இது வந்து பார்த்தோம்னா இது ஒரு சைட்ல ஓடிட்டு இருக்கு. இப்போ இவர் குழப்பத்துல போட்டதே கிருஷ்ணர் தான், ரைட்? ஏன்னா இந்த பகவத்கீதா வரணும்ன்றதால, இல்லைன்னா அர்ஜுனர் மாதிரி ஒருத்தர் கன்ஃபியூஸ் ஆக மாட்டாரு. இப்போ ஓவரால் அர்ஜுனரை விட இந்த பகவத்கீதாக்கு குவாலிஃபைட் பர்சன் யாராவது அப்படின்னு நீங்க யாராவது ஃபீல் பண்றீங்களா, இல்ல அர்ஜுனரே ஓகே அப்படின்னு ஃபீல் பண்றீங்க? மாதாஜி சொன்னது நைஸ் ரியலைசேஷன், பட் அவரை விட இவர் பெட்டர் அப்படின்னு யாராவது ஃபீல் பண்றீங்களா, இல்ல அர்ஜுனர் இஸ் தி பெஸ்ட் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? ஏதாவது ஒரு ஆன்சர் செலக்ட் பண்ணுங்க. தி பெஸ்ட், ஓகே. இப்போ வந்து அர்ஜுனன் தி பெஸ்ட். தேங்க்யூ ப்ரோ. சோ அதனால வந்து இப்போ ஏன் அர்ஜுனர் கிட்ட சொல்றாருன்னு, மாதாஜி சொன்ன மாதிரி அவர் குழப்பத்துல இருக்காரா, இல்ல அவர் தான் பெஸ்டான்றதெல்லாம் பக்கத்துல வச்சுக்கலாம்.
ஆனா இதுல இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன வருதுன்னா, நம்ம வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு சீக்ரெட் ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னா யார்கிட்ட சொல்லுவோம்? அக்கா. நீங்க அப்பா, நான் என்னோட அம்மா, மத்தவங்க குடும்ப உறுப்பினர் தானே. குடும்ப உறுப்பினர்கள். என்ன பிரபு? குடும்ப உறுப்பினர்கள். குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸ், சில ஃப்ரெண்ட்ஸுக்கு. அதான். சோ பேசிக்கலி என்னன்னா, யார் மேல நம்ம நம்பிக்கை நிறைய வைக்கிறோமோ, ரைட்? அதனால பாட்டம் லைன் அர்ஜுனர் பெஸ்ட்ன்றது பக்கத்துல வச்சாலும் வைக்கலனாலும் கிருஷ்ணர் செலக்ட் பண்ணிருக்காரு அவரு. ஏன்னா அவருக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்ற ரீசன் இதுல சொல்றாங்க. ஏன்னா அவர் பக்தர், இஸ் a devotee at the same time friend, dual role. அதனால இவர் வச்சிருக்காரு அவரை அந்த ஸ்தானத்துல. இப்போ 4வது வருஷத்துல என்ன சொல்றாரு? இந்த கன்ஃபியூஷன் இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ, என்னை விட வயசானவராச்சே, விவஸ்வான்ன்றவர் எவ்வளவோ வருடம் முன்னாடி இருக்காயே, கிருஷ்ணா நீயும் நானும் மோரலஸ் ஒரே ஏஜ் குரூப்ல இருக்கோம், நீ எப்படி போய் போய் அங்க அங்க இருக்கிறவருக்கு எப்படி போய் சொன்ன அப்படின்னு கேக்குறாரு. சோ அதனால இவரு பகவான், அதாவது கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நிறைய நிறைய வருடங்கள், இன்ஃபேக்ட் நிறைய வருடங்கள் கூட இல்ல, நிறைய தடவை நம்ம பிறந்து பிறந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா என்னோட சரீரம் டிஃப்ரெண்ட் இல்லையா, எனக்கு வந்து அழிவுன்றதுல உந்து வந்து பௌதிக சரீரத்தால நீ மறந்துடுற அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து அப்படியா, எப்படி அப்படின்னு கேட்கறச்சே இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா 6வது வருஷத்துல அஜோ பிசன் அவ்ய ஆத்மா பூதானாம் ஈஸ்வரோ பிசன் பிரகிருதிம் தாம் அதிஷ்டாய சம்பவாமாத்ம மாயையா. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி வரேன், நீ வந்தது நீ அழிஞ்சிடுற, இப்ப நீ எப்படி அழியாம இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதனால சொல்றாரு, நான் பிறப்பிறவிக்காரன், என்னோட உடம்பு வந்து பாத்தீங்கன்னா திவ்யம், ரைட், டிரான்சிடென்டல் உடம்பு. அதனால நான் வந்து ஒரு தடவையும் நான் வந்து வந்து சம்பவாமி ஆத்ம மாயையா. சம்பவாமி ஆத்ம மாயனா என்னோட சொந்த இஷ்டத்துல வரேன். இங்க இருக்கிறவங்க யாராவது நான் இந்த வீட்டுலதான் பிறக்கணும்னு ஏதாவது பிளான் பண்ணி பிறந்தீங்களா? எனக்கு இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வேணும் இல்லையா? தேங்க்யூ. கர்மா. சோ இவர் வந்து இஸ் நாட் பவுண்ட் பை கர்மா. அதுதான் ஆத்ம மாயா, ஃப்ரம் ஹிஸ் ஓன் இன்டர்னல் எனர்ஜி வந்தாரு அப்படின்னு. அடுத்த வருஷம் வந்து எதா எதா ஈ சர்வஸ்ய க்லானிர்பவதி பாரதா அப்யுத்தானாம தர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ரீஜாம்யம். வெரி கிளியர். நானே சொந்தமா இறங்கி வந்துட்டேன். எப்பெல்லாம் நான் தர்மம் வந்து குறையிற மாதிரி அழியிற மாதிரி பார்த்தோம்னோ அப்போ நான் வந்து இந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும் அத தர்மத்தை அழிக்கிறதுக்கும். அப்ப கிருஷ்ணர் எதுக்கு வர்றாரு? மெயின் ரீசன், நம்பர் 1 ரீசன் என்ன? ஏன் கிருஷ்ணர் இஸ் கமிங்? தர்மத்தை நிலைநாட்டு. அது ஓகே, அது ஸ்லோகத்துல இருக்கு. நம்மள மாதிரி பக்தர்களெல்லாம் உத்தாரணம் பண்றதுக்காக வர்றாரு. மெயின் ரீசன் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறது. அவர் அங்க இருந்தே ஒரு இப்படி சுதர்சனம் இப்படி சுத்தினாருன்னா விழுந்துருவோம். இவ்வளவு கூட வேணாம். நம்ம வாக்கிங் போற மாதிரி கிருஷ்ணர் மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மா இல்லையா, அவர் வாக்கிங் வெளில போனாரானாலே காலி. நம்ம கரெக்டா பரமாத்மாவா மனசுக்குள்ள இருக்கிறவர் வாக்கிங் வெளில எடுத்தாருன்னு நான் நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக், கான்சியஸ்னஸ் வெளில போகுதுன்றது, ரைட்? ஏன்னா பரமாத்மா வெளில போனா ஆத்மாவும் போய் ஆகும், தனியா இருக்காரு. சோ அதனால வந்து காலின்னு அர்த்தம். அதனால அவர் அப்படி கூட பண்ணலாம். ஆனா அவர் வர்ற ரீசன் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் மெயின்லி டிவோட்டீஸ்க்கு தான் வர்றாரு. இப்போ எல்லாருமே இரண்யகசிபு அழிக்கிறதுக்குதான் நம்ம இவர் வந்தார் நரசிம்மர் அப்படின்னு பாரு. எல்லாரும் பாத்தீங்களா? சினிமா பாத்தீங்களா? மகா அவதார் நரசிம்மா பாத்தீங்களா? நீங்க ஆன்சர் பண்ணலன்னா நான் தூங்கிடுவேன். நான் யூஸ்வலா 9 மணிக்கு அப்படியே ஒரு தூக்க மோட்ல இருப்பேன். பாத்தீங்களா? ஓகே, தேங்க்யூ. சோ அவர் வந்து இரண்யகசிபுவை அழிக்கிறதும், அதுக்கு முன்னாடி அவர் வந்து வரச்சே வராக அவதாரா இருக்கச்சே அவர் வந்து இரண்யாட்சாவை அடிக்கிறதும் வந்து எதிர்ச்சியாதான். அவரோட மெயின் டார்கெட் பாத்தீங்கன்னா பூமாதேவி அவரோட டிவோட்டி, பிரகலாத் அவரோட டிவோட்டி, அததான் காப்பாத்த வர்றாரு. அதனால்தான் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாம் யுகே யுகே. அப்பனா நான் எதுக்கு வரேன்னா, மறுபடியும் வந்து யுகம் யுகம் நான் வர்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நல்லவங்களை காப்பாத்துறதுக்கு. நம்மள மாதாஜி சொல்லிட்டாங்க, நம்மளெல்லாம் கூட இன்க்ளூட் பண்ணிட்டாங்க, நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்கு அப்படின்னு. அதனால அவரோட நேச்சர் என்ன? ஜென்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வத தத்வா தேகம் புனர் ஜென்மம் நேதி மாமேதி சோர்ஜுனா. அப்படின்னா என்னோட செயல்கள் எல்லாம் திவ்யமானது. அதனால வந்து நான்
நம்மள மாதிரி எல்லாம் இல்ல, இறந்து போயிட்டு போயிட்டு திரும்ப வரதெல்லாம் இல்ல. நான் வந்து என்னன்னா, இது என்னோட நேச்சர், அதாவது என்னோட செயல்கள் எல்லாம் திவ்யம்னு தெரிஞ்சுச்சுன்னா, நான் எப்படி திரும்ப திரும்ப வரமாட்டேனோ நீயும் திரும்ப வரமாட்ட. பர்மனண்டா நம்மளுக்கு வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ஏன் கெஸ்ட் ஹவுஸ், பர்மனன்ட் ஹவுஸே அங்க கோலகா பிருந்தாவன்ல அவர் அரேஞ்ச் பண்ணிடுவார். இன்ஃபேக்ட் அரேஞ்ச் பண்ணிடுவாருன்றதை விட அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. நம்ம அங்க போய் ஆக்குபை பண்ணணும். இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்ன்ற குவாலிபிகேஷன் தான் 10th ஸ்லோகா. வீதராக பய குரோதா மன்மனாமா முபாஷிதா பஜமான்யான தபசோ பூதாமத்பாமம் ஆகதா. நான் வந்து வீதா ராகம் அப்படின்னா மோகம், ஆசை, பயம், கோபம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடணும். போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா பிரேமை வந்துடும். நம்ம எல்லாருக்குமே ஹார்ட் இவ்வளவுதான். இதுல பரமாத்மா உட்காரணும், நம்ம உட்காரணும் ஆத்மா. இதுல நம்ம கோவம் எல்லாம் உட்கார்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எல்லாம் எங்க இடம் இருக்காது இல்லையா? அதனால அதெல்லாம் தூக்கி வெளியில போட்டோம்னா இவங்க எல்லாம் நிம்மதியா ஜாலியா இருந்து நம்மளை கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. இப்ப எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன். உங்களை இந்த கேள்வி கேட்க போறேன். கிருஷ்ணா வந்து பார்ஷியலா பார்ஷியல் இல்லையா? பார்ஷியலுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? பாரபட்சம். தேங்க்யூ மாதாஜி. பாரபட்சம் காட்டுறவரா காட்ட மாட்டாரா? காட்ட மாட்டார். நோ. இவ்வளவு கிளியரா நீங்க இருக்கீங்களே. ஆனா கிருஷ்ணர் வந்து திடீர்னு ஒருத்தர் தலையில தூக்கி வச்சுக்கிறாரு, பிரகலாத மடியில எடுத்து வச்சுக்கிறாரு, இரண்ய கஷ்யபோல காலை எடுத்து உடைக்கிறாரு, டபுள் ஆக்ஷன் மாதிரி இல்ல. அர்ஜுனரை தலையில தூக்கி வச்சுட்டு டிரைவரா இருக்காரு, துரியோதனை போட்டு மிதிக்கிறாரு இல்லையா? இல்ல நீங்க சொல்றீங்க, நான் கேக்குறேன். சோ இப்ப துரியோதன் வந்து பார்ஷியலா இல்லையா அப்படின்னு கேட்டா, சாரி துரியோதன் நம்ம கிருஷ்ணரு எஸ் நோ. அதாவது அவர் வந்து பார்ஷியல் யாருக்கு? டிவோட்டிஸ்க்கு. அப்போ வந்து பார்ஷியல் தப்பு தானே அப்படின்னா, யாராவது டிவோட்டி ஆகக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டாரா? நம்ம எல்லாம் ஸ்கூல் காலேஜ் போறச்சே நம்மளுக்கு எல்லாம் ஒரு கண்டிஷன், இவ்வளவு மார்க் இருந்தாதான் சேர முடியும், நம்மளுக்கு இவ்வளவு இங்கிலீஷ் மீடியம்ல இவ்வளவு படிச்சிருந்தாதான் நம்மளுக்கு அட்மிஷன், அதெல்லாம் இருக்கு. ஆனா கிருஷ்ணர் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? சாரி, நீ டிவோட்டி ஆகணும்னா உனக்கு குவாலிபிகேஷன் இல்ல, நீ அசுர குணத்தில் பிறந்தாய் பிரகலாத். அவன் சொல்லுவான், நானே அசுர குணத்துல பிறந்திருக்கேன், எனக்கு எப்படி பண்ண முடியும் அப்படின்னு ஏதாவது கிருஷ்ணர் சொன்னாரா? சாரி, யூஆர் நாட் வித்இன் மை பேராமீட்டர், கம் பேக் ஆஃப்டர் நெக்ஸ்ட் பர்த் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா கிருஷ்ணர்? இல்ல இல்லையா? நம்ம எல்லாம் டிவோட்டி. நானும் பில்லரை நோண்டி நோண்டி பார்த்தா சுண்ணாம்புதான் வருது, நரசிம்மர் வரமாட்டான்றாரு, என்ன பண்றது? ஏன்னா ஏதாமா பர்பதத்தை தாம் தெய்வ பஜாமியம் மன வர்த்தமான வர்த்தந்தே மனுஷாம் பார்த்து சர்வச. நீ எவ்வளவு காட்டுவியோ நான் அவ்வளவு உனக்கு காட்டுன்னு சொல்லுவேன். நீ ₹1 கொடுத்தா நான் ₹1000 கொடுப்பேன். ஆனா அந்த ₹1 கூட நீ கொடுக்கலன்னா நான் எங்க ₹1000 கொடுக்கறது? அதுதான் கிருஷ்ணரோட சைக்காலஜி. நீ எவ்வளவு பிரேம காட்டுறோமா நம்ம அதுக்கு பல மடங்கு அவர் காட்டுறாரு. ஆனா பிரேமையே காட்டலன்னா அவர் அந்த டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாரு. ஏன்னா பிரேம காட்டுறவங்க கிட்ட பண்ணுவாங்க. இது வந்து பிரம்ம சமிதையிலயும் இருக்கு. சிந்தாமணி பிரசாத் கல்ப விருக்ஷா லக்ஷா விதேஷு சுரபி அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சதசம்பிரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தம் பஜாமி. என்ன அர்த்தம்? ஆயிரக்கணக்கான லட்சுமிகள் சேவை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம தான் கேர் ஆஃப், நான் தான் வரணும், நீங்க தான் வரணும் அப்படின்றதெல்லாம் இல்ல. ஆனா நம்ம ஆசைக்கு கட்டுப்படுத்தி இருக்காது. சரி, இப்போ அடுத்தது என்ன ஆகுது? 12வது வருஷம் என்னன்னா, இந்த பூமியில இருக்கிறவங்க என்னன்னா பௌதிக ஆசைகள் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஏன் தேவர்களை கும்பிடுறாங்க, கிருஷ்ணரை கும்பிடாம? ஏன் தேவர்களை கும்பிடுறாரு? ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே 1ல இருந்து கிருஷ்ணரை தான் கும்பிட்டோமா? இல்ல, குணங்கள் முக்குணங்கள் மூலமா அதுல ஒரு குணங்கள் தேவர்களை வழிபடுவாங்க. ஓகே, முக்குணங்கள் மூலமா. பட் மெயினா என்னன்னா நம்மளுக்கு ஷாப்பிங் லிஸ்ட். நம்ம ஷாப்பிங் போனோம்னா ஒரு லிஸ்ட் போடுற மாதிரி நமக்கு கோயில் போடுறதுக்கும் ஒரு லிஸ்ட் போடுவோம். நான் வந்து இங்க போறேன், எனக்கு ஒரு வீடு வேணும், ஆனா எனக்கு எந்த ஆசையுமே இல்லை. நான் என் பசங்களுக்கு தானே கேட்கிறேன், என் கணவனுக்கு தான் கேட்கிறேன், என் மனைவிக்கு தான். நான் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், ஒத்துக்கிறேன். நம்ம பசங்க, நம்ம மனைவி, நம்ம கணவன்ன்றவங்க யாரு? நம்மள சேர்ந்தவங்க தானே. பக்கத்து வீட்டு மனைவி அது கேட்க கூடாது, அது டேஞ்சரு. பட் பக்கத்து வீட்டு பசங்களுக்கு வந்து நம்ம பண்ணுவோமா? பண்ண மாட்டோம் இல்லையா? கொஞ்சம் பண்ணுவோம், ஈக்குவலா பண்ண மாட்டோம். எதுக்குன்னா நம்ம அன்ற இதுலயே
நான் என்ற எண்ணுக்குள்ளேயே எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால நம்ம பண்றோம். அதனால நம்மளோட தேவர்களுக்கு கிட்ட வந்து நம்ம மெயினா என்னன்னா எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கிற ஷாப்பிங் லிஸ்ட் கோசம் நம்ம போகணும். இப்போ 12 ஸ்லோகா முடிச்சாங்கன்னு சொன்னீங்களா? 14 ஸ்லோகா முடிச்சதா சொல்லிருக்கோம். ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. 13th இருந்து ஸ்டார்ட் பண்ணு மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். சோ 13ல இருந்து என்னன்னா பிரபு சொன்னது இப்ப வருது. இப்போ வந்து ஓகே, சதுர்வர்ணமயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமான் வித்யா கர்த்தாரம் அவ்யயம். இங்க என்ன சொல்றாங்கன்னா நம்ம சதுர்வர்ணம் 4 வர்ண ஆசிரமம், ரைட்? இந்த 4 வர்ணங்கள் வந்து எதை வச்சு ரிலேட் ஆயிருக்கு, எதை வச்சு பண்ணியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் இந்த எதை வச்சு மாதிரி? It depends on the work they perform. எக்ஸலென்ட். சதுர்வர்ணம். சோ பேசிக்கலி அவங்க ஒருத்தங்க செய்யும் செயல்களை சார்ந்து இருக்கு, ரைட்? சோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் த ஒர்க் தே பர்ஃபார்ம். அதனாலதான் சதுர்வர்ணம் மயா தேதி குணகர்ம, குணா அண்ட் கர்மா, ஒருத்தரோட குணம் அண்ட் ஒருத்தரோட கர்மங்களை வைத்து இது சார்ந்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். குணா அப்படின்னு இருந்தா என்ன குணம்? இப்போ நிறைய பேர் இருக்கும். இப்போ ரோட்ல வந்து ஒரு பெண் வந்து யாரோ கெலாட்டா 4 பசங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்ல சும்மாவே வம்பு இழுக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் ஒரு டைப்ல ரியாக்ட் பண்ணுவாங்க இல்லையா? என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க நம்ம பார்த்திருப்போம். யாரோ ஒரு பொண்ணு கிட்ட ஒரு 2 3 பசங்க வம்பு இழுக்கிறாங்கன்னா எப்படி யாரு எந்த மாதிரி எல்லாம் ரியாக்ஷன் இருக்கும், நம்ம எப்படி பண்றோம்னு கூட சொல்ல வேண்டாம். ஜென்ரலா என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்கு? இவ்வளவு சைலண்டா இருக்கீங்களே, ஏதாவது சொல்லுங்க. ரோட்ல போறச்சே ஒரு பொண்ணு வந்து வம்பு இழுக்கிறாங்கன்னா நம்ம என்ன ஜென்ரலா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஒரு சிலர் சுத்தி நின்னு வேடிக்கை பாப்பா, ஒரு வெரி சிலர் நைஸ். வந்து ஹெல்ப் பண்ணி போவா, ஒரு சிலர் போலீஸ கால் பண்ணுன்னு பண்ணுவா. இன்னும் ஒரு சிலர் வந்து அவனும் தான் பண்றானே நானுமே வந்து வம்பு பண்றேனே, அப்படி விதவிதமான ரியாக்ஷன்கள் வரும். ஒரு சிலர் வந்து எனக்கு என்ன ஐயோ என்னமோ நடக்கிறது அப்படின்னு ஒரு சிலர் போயிட்டே இருப்பா. ஸோ மிக்சட் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் வில் கம் இன் தட் பிளேஸ். வெரி பியூட்டிஃபுல்லி மாதாஜி சொல்லிட்டாங்க. சோ பேசிக்கலி ஒருத்தரோட நேச்சர் தகுந்த மாதிரி ரியாக்ஷன் வரும். ஃபர்ஸ்ட் ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து போய் சண்டை போட்டு நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க, அது சத்ரியா. இன்னொருத்தன் என்ன சொல்றான், ஐயோ நம்மளுக்கு வம்பு வேணாம் ஆனா பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றான் தெரியுமா? மூளை அதாவது உடம்பு பலம் இல்ல நிறுத்தறதுக்கு, ஆனா மூளை யூஸ் பண்ணி போலீஸ்க்கு கால் பண்றான் இல்லையா பிராமணர், ரைட்? இன்னொருத்தன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு தெரியாது என்ன பண்றதுன்னு, ஆனா எவனாவது சொல்லுவான், அவனை போய் போலீஸ்காரனை கூட்டிட்டு வானா ஓடுவான் பண்றதுக்கு ரெடியா. அவன் சூத்ரான். அவனுக்கு சொந்தமா திங்க் பண்ண முடியாது. பட் இஃப் யூ டெல் ஹிம் ஹி வில் எக்ஸிக்யூட் பண்ணுவான். எக்ஸலென்ட்டா சொல்ற பேச்சை கேட்பான். இப்போ வந்து பிரச்சனையே வேணாம் அப்படின்னு மனிதன் ஒண்டி இல்லாம அங்க இருக்கிற பசுக்கள் ஜந்துக்கள் எல்லாத்தையுமே காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் வைஷ்யா. இந்த 4 கேட்டகரி தவிர இப்ப நிறைய கேட்டகரி வந்திருக்கு, மிலேச்சா அப்படின்னு. இந்த 4 கீழே இருக்கிற இந்த வர்ணத்துக்குள்ளேயே இல்ல. அதுதான் கலியுகமோட ஸ்பெஷாலிட்டி. கலியுகத்துல நம்ம எல்லாம் சூத்ரா. ஐயோ அப்ப நம்ம சூத்ரானா மத்தவங்க இன்னும் கேவலமா இருக்காங்க. பிலோ த குவாலிட்டி இந்த வர்ணத்துக்கு கீழேயே இருக்காங்க. அவங்கதான் வந்து போட்டோ எடுக்கிறது கேமரா. நானும் செய்யலாமே, அவன் 4 பேர் வந்து துப்பட்டா வழுத்தா நானும் அவன் முடிய பிடிச்சி இருக்கலாமே, எல்லாம் திங்கிற அந்த வக்கர புத்தி எல்லாம் அந்த டைம்ல இல்ல, இந்த டைம்ல வந்துச்சு. சோ குணங்களை வச்சு ஃபார்ம் பண்ணதுதான் வர்ணம். இத வந்து எழுதினவர் யாரு? அதாவது இந்த வர்ணாசிரமை கிரியேட் பண்ணவர் யாரு? ஹூ கிரியேட்டட் வர்ணாசிரமம்? கிருஷ்ணா. எக்ஸலென்ட், கிருஷ்ணன். அதனால இப்பெல்லாம் போட்டி போயிட்டு இருக்காங்கல்ல, சனாதன தர்மா சுதர்மா, இதுக்கெல்லாம் சண்டையே போட வேணாம். இட் இஸ் கிரியேட்டட் பை கிருஷ்ணா. அதனால இது தப்பாக இருக்கவோ தப்பாக சான்ஸே இல்ல. அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் 4 வர்ணங்கள் கிரியேட்டட் பை கிருஷ்ணா. குணம் ஆனா சண்டை போடாம பொறுமையா அந்த குவாலிட்டி இருக்கிறவர் வந்து பிராமணர் அப்படின்ற குவாலிட்டி. எதுவா இதுதான் இந்த 4 குணங்கள், ரைட்? இந்த 4 குணங்கள்ல எல்லாத்துலயும் உள்ள யார் வெரி இம்பார்ட்டன்ட்?
இந்த 4 குணங்கள் எது இம்பார்ட்டன்ட்? which is the most? எது இல்லைன்னா எது இம்பார்ட்டன்ட், எது வேஸ்ட்? we Brahman. can't say that we can't say that this is important and that is important. எல்லாமே வந்து we have to go with hand in hand. அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மியூச்சுவலா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில டாஸ்க் பெர்ஃபார்ம் பண்ண முடியும், ஒரு சிலரால பண்ண முடியாது. So each one has its own importance and each one has its own role. Correct. நம்ம Each of them have their own Yeah. importance and role. Yeah. இப்போ வந்து என்ன பிரபு சொன்ன ஆன்சர் கரெக்ட், நீங்க சொன்ன ஆன்சர் கரெக்ட். எப்படி கரெக்ட்னு சொல்றாங்க? பிராமணர் பிளேஸ் அ ரோல் டு மேக் இந்த 3 அவங்களையும் வந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தே பிகம் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து இந்த பர்பஸ் ஆஃப் ஹியூமன் லைஃப் என்னன்னா, நம்ம வந்து டு கோ பேக் டு காட், ஆண்டவன் கிட்ட போய் சேர்றதா மெயின் பர்பஸ். 4 சொத்து செய்து வச்சு 4 தலைமுறைக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுத்து பாலிசி எடுத்து பாலிசினால லாபம் கொடுக்கறது இல்ல. நம்ம மோட்டிவே வந்து we have to go back to God. ஏன்னா ஹியூமன் ஃபார்ம்ல தான் போக முடியும். பூனை போகாதா, நாய் போகாதான் போகலாம், எக்ஸப்ஷனல். ஏன்னா பூனையா பகவத்கீதா எடுத்து படிக்காது, படிச்சாலும் அது புரியாது, நாய்க்கும் புரியாது. நம்ம கிளாஸ் எடுக்கலாம், உட்காந்துலாம், ப்ரேயர் கூட பண்ணலாம், பூஜை ரூம் முன்னாடி கூட உட்காரலாம். ஆனா அதால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஆத்மான்றது இது கான்சியஸ் நம்மளுக்கே புரியறது இல்லை. பூனைக்கு எங்க புரியும், நாய்க்கு எப்படி புரியும், பறவைக்கு எப்படி புரியும்? அதனால ஹியூமன் லைஃப்ல தான் பக்தியை பிராக்டிஸ் பண்ண முடியும். அவங்களும் பிராக்டிஸ் பண்ணுவாங்க, பட் தே வில் ஃபாலோ. அவங்க ரியலைஸ் பண்ணி பண்ண மாட்டாங்க, நம்ம சொல்றத செய்வாங்க. சோ இப்ப வந்து ஒரு அங்கமா இவங்க நிக்கிறாங்க. பிராமணர்கள் கிருஷ்ணரோட தலை, ரைட்? சூத்ரா பாதம், வைஷ்யாஸ் வந்து லோவர் ஹாஃப் ஆஃப் த லெக் அண்ட் சத்ரியா வந்து மேல, ரைட் ஷோல்டர் எல்லாம். இப்போ வந்து என்ன சொல்ல போறேன்னா, இப்போ இதுல வந்து எந்த அங்கம் கிருஷ்ணருக்கு வேஸ்ட்னு சொல்ல முடியாது. கால் வேஸ்ட் மாட்டாதி, தலை வேஸ்ட், எல்லாமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். அதனால எஸ் அண்ட் நோ. எதுக்கு சொன்னா, அங்கம் வைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவல். அட் த சேம் டைம் இப்படி எடுத்தாலும் பிராமணர் ஹெல்ப் பண்றதால பிராமணர் இஸ் குட். அதே மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் கவு. எதுக்கு பசு வந்து ரொம்ப கிருஷ்ணருக்கு பிடிக்குது? இல்லைன்னா பசு ஏன் ரொம்ப பக்தி கிருஷ்ணருக்கு பிடிக்கிறதால, பட் வை பசு வந்து இஸ் கன்சிடர்ட் கிரேட்? சத்துவ குணத்துல இருக்கு. சத்துவ குணத்துல இருக்கு. வெரி நைஸ். சோ பர்ஃபெக்ட் ஆன்சர். ஒரு ஆன்சர் சத்துவ குணம். இன்னொரு ஆன்சர் கவு. ஓகே, பசு என்ன கொடுக்குது? பால். அந்த பால் எதுக்கு யூஸ்னா, நம்மளோட பிரெயினோட டிஷ்யூஸ் வந்து பியூரிஃபை ஆகும் கவு மில்க்னால. இப்ப இருக்கிற பஃப்லோ மில்க் இல்ல, கவு மில்க்னால the brain tissues become purer. பிரெயின் டிஷ்யூ பியூர் ஆறதால என்ன ஆகுதுன்னா, நம்ம இன்டெலிஜென்ஸ் டெவலப் ஆகுது. அதனாலதான் பசு மில்க் வந்து இஸ் கிரேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நார்மலா வந்து பார்த்தோம்னா, டிவி சீரியல் யாராவது பாத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைலாக் என்ன வரும்? நீ கல்லா மண்ணா, நீ ஏன் இப்படி பண்ற, உனக்கு கருணை இல்லையா? இந்த டைலாக் எல்லாம் எல்லா டிவி சீரியல்ல வரும், எல்லா பாஷையிலயும் வரும், ஹிந்திலயும் வரும், தெலுங்குலயும் வரும், தமிழ்ல வரும். கேட்டிருக்கீங்களா இல்லையா? நான் கேட்டிருக்கேன். நான் டிவி பார்க்க மாட்டேன், ஆனா இந்த டைலாக் வந்து என் காதுல எப்பவுமே விழுந்தது. எஸ்ஸா இல்லையா? நீங்க எல்லாம் கேள்விப்பட்டது இல்லையா? யாருமே டிவி பார்த்ததே இல்லையா? எங்க காட்டுல டிவியே இல்லை. உங்க வீட்டுல டிவியே இல்லையா? வெரி நைஸ். பட் எங்கேயாவது நீங்க எந்த வீட்டுக்கு போனாலும் நீங்க சீரியல் பாத்தீங்கன்னா பார்க்கவே வேணாம், நீங்க அப்படி நடந்தீங்கன்னா கூட உங்க காதுல இதெல்லாம் வரும். இதே நான் கான்பிடென்டா சொல்றேன்னா, எனக்கு சின்ன பத்துல இருந்து டிவினா பிடிக்காது. ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்ல, ஜென்ரலா பிடிக்காது, பாக்குறவங்களுக்கும் பிடிக்காது. சோ யாராவது பார்த்தா அவங்களை கெடுத்து விட்டுருவேன். அப்படி இருக்கச்சே இந்த டைலாக் எல்லாம் நான் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த காதுல விழுதுன்னா, அப்ப எவ்வளவு தடவை இந்த டைலாக் விழுவான்றது சொல்றேன். அப்படின்னா என்ன விஷயம்னா, ஆண்டவன் வந்து திட்டுறது வந்து இட்ஸ் பிகம் அ ஹாபி. யார் எடுத்தாலும் ஆண்டவனை பிடிச்சி லெஃப்ட் ரைட்னு வாங்குறாங்க. ஆனா அது பண்ணாம நிஜமாவே பார்த்தோம்னா, எந்த தவறா இருந்தாலும் நம்ம பண்ற தவறு எல்லாம் சரியானதுக்கு ஆண்டவன் தான் அப்படின்றத நம்ம நினைச்சுக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான ஸ்டேஜ். உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதுல்ல? சோ சாதுர்வர்ணம் மயா சிஷ்ட குணகர்ம விபாகஸ்ய தஸ்ய கர்த்தாரம் அபிமான் வித்ய கர்த்தாரம். சோ பேசிக்கலி இந்த 4 கிரியேட் பண்ணது கிருஷ்ணர் பேஸ்ட் ஆன் குணா அண்ட் கர்மா. பேஸ்ட் ஆன் குணங்கள்ன்றத பார்த்தோம்.
கர்மானா பேஸ்ட் ஆன் தேர் ஆக்டிவிட்டி. ஒருத்தர் செய்யும் செயல்களை வச்சு இன்டெலெக்சுவல் ஜாப்ஸ் ராமினார், ரைட்? இப்ப வந்து டாக்டரு அதுவும் இன்டெலிஜென்ட் தான், பட் லார்ஜ்லி இந்த பவுல்ட்ரி இதெல்லாம் பாத்துக்கிறது, பசுக்களை மேய்க்கிறது, அவங்களோட நல்லதை பாக்குறது. மனிதர்களோட நல்லதை பாக்குறவர் சத்ரியா, மிருகங்களோட நல்லதை பாக்குறவர் வைஷ்யா. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். செயல்படுத்துறவர் சூத்ரா அப்படின்னு. அதனால இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இப்படி கிரியேட் பண்ணாலும் கிருஷ்ணர் வந்து இஸ் நாட் பவுண்ட், அதாவது அவர் இந்த செயல்களில் கட்டுப்படுத்த முடியாதவர், அவர் வந்து அப்பாற்பட்டவர். இந்த குண கர்மா கிரியேட் பண்ணவர் அவர் தான், வர்ணாவை கிரியேட் பண்ணதும் அவர் தான், ஆசிரமங்கள் கிரியேட் பண்ணதும் அவர் தான். அவர் இந்த பூலோகத்துக்கு வந்தாலும் இந்த எந்த குணங்களும் அவரை அஃபெக்ட் ஆகாது, ஏன்னா அவர் அதை அப்பாற்பட்டவர், ரைட்? அதனால ஹியூமன் பீயிங் என்ற ஒருத்தரும் பக்தருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஓகே, இப்போ இன்னொரு சிம்பிள் கேள்வி, அசுரர் தேவர் அப்படின்னு எப்படி கிளாசிஃபை பண்ணுவோம்? டிவோட்டி நான் டிவோட்டி நம்ம பாஷையில சொல்லணும்னா எதை வச்சு கிளாசிஃபை பண்ணுவோம்? ஏதாவது ஒண்ணு இருக்கணும் இல்லையா? ஏன்னா கிருஷ்ணரே சொல்லிட்டாரு, ஐ வில் ரெசிப்ரோகேட் மீ. எதை வச்சு we will classify? பிஹேவியர், ஆக்டிவிட்டீஸ். எப்படி பண்ண முடியும் பிஹேவியர் சொல்லுங்க? நான் இருக்கேன், என்ன பார்த்தா என்ன சொல்லுங்க? ஜஸ்ட் பார்க்கும்போது நமக்கு எதையும் வந்து யாரையும் அசஸ் பண்ண முடியாது. Nice. ஜஸ்ட் வந்து அவுட்டர் அப்பியரன்ஸ் வச்சு யாரையுமே நம்மளால அசஸ் பண்ண முடியாது, கெஸ் பண்ண முடியாது. பட் நம்மள்ட்ட பிஹேவ் பண்ற முறைகள், பேசுற வாக்கு, அதெல்லாம் வச்சு அவரை நம்ம டிசைட் பண்ண முடியும். அவர்கிட்ட எந்த டைப் ஆஃப் குணம் இருக்கு. ஒரு ஜஸ்ட் ஒரு 5-10 மினிட்ஸ் அப்படி பேசுறச்சே அந்த வந்து விழற வார்த்தையில இருந்தே நம்ம வந்து அந்த வேகத்துல இருந்தே we can guess easily. நீங்க சொல்ற மாதிரி நான் ரொம்ப நல்ல பர்சன், எனக்கு இவ்வளவு பக்கத்து வீடு அவங்கன்னா எனக்கு பிடிக்கும், எதிர் வீடுன்னா பிடிக்கும், நான் அவ்வளவு தன்மையா இருக்கேன், ஓகே. ஆனா நான் பக்தரா இருக்கணும்னு சிட்டிலே எனக்கு நம்பிக்கையே இல்லாம இருக்கலாம் கடவுள் மேல. என்னோட குணங்கள் நல்லா இருக்கலாம், பட் ஐ மே நாட் பி டிவோஷனல். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்போ நான் பக்தர் கேட்டகரியில இல்ல, ஐம் ஸ்டில் அ குட் பர்சன். அப்போ எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? நீங்க வெரி நைஸ்லி, நீங்க மாதாஜில ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு என்னன்னா, ஷி டோல், பார்த்த உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, பார்த்த உடனே கண்டுபிடிப்பீங்க மாதாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்த உடனே கண்டுபிடிப்பீங்க? சில தடவை நான் வைக்க கூட மாட்டேன். அப்போ எப்படி என்னை பார்த்து ஆஹா இவங்க வந்து திலகம் வைக்கல அதனால இவங்க வந்து நாஸ்திகவாதி அப்படின்னு ஜட்ஜ் பண்ண முடியாது. திலகம் வச்சவங்க எல்லாம் அப்படியே பயங்கரமான பக்தர்கள் அப்படின்னு கன்க்ளூட் பண்ண முடியாது. சோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். சோ இப்போ வந்து வெரி நைஸ்லி அவங்க சொன்னாங்க, வெளிப்புறத்தை வச்சு பண்ண முடியாது, பட் பழகினா தெரியும். பழகினா எப்படி தெரியும்? இந்த போட்டோல வந்து 2 கேட்டகரி, சிகரெட் பிடிக்கிறவன், நான் சிகரெட் பிடிக்காம பக்தி. இந்த மாதிரி கிளியரா இருந்தா ப்ராப்ளம் இல்ல, நீங்க சொன்னது கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இதுக்கு 2க்கு நடுவுல தான் எல்லாருமே இருப்போம், நம்மளையும் சேர்த்து. சோ அதுதான் ப்ராப்ளம், எப்படி கண்டுபிடிக்கும்? எப்படி கண்டுபிடிப்போம்? வெரி சிம்பிள், ரூலே ஒண்ணுதான், சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவன் டிவோட்டி, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணாதவன் நான் டிவோட்டி. அவ்வளவுதான் 2 கேட்டகரி. ரஃபா எத்தனை பர்சன்டேஜ் டிவோட்டி உலகத்துல இருக்காங்கன்னு கெஸ் பண்ணுங்க யாராவது. எல்லாருமே சொல்லணும், எல்லாருமே சைலண்டா இருக்க கூடாது. ஒரு பிரபு ஒரு மாதாஜி 2 பேருக்கு கிளாஸ் எடுக்கிற ஃபீலிங் எனக்கு. எத்தனை டிவோட்டி உலகத்துல இருக்காங்க? எவ்வளவு பர்சன்டேஜ்? மேபி ஒரு 10%. வெரி நைஸ் கெஸ். நான் ஃபர்ஸ்ட் வந்து கெஸ் பண்ணேன் ஒரு 70% டிவோட்டின்னு கெஸ் பண்ணேன். ஆக்சுவலா இல்ல, 99% வந்து நான் டிவோட்டி தான். 1% விட குறைச்சல் தான் டிவோட்டியாம். இது வந்து நாமினிஸ்டர் பிரபுன்றவர் வந்து மேங்களூர் பிரசிடென்ட். ஃபர்ஸ்ட் அவர் சொன்னாச்சு, நான் வந்து ஆர்கியூ பண்ணேன், அதெல்லாம் இல்லையேன்னு. அப்ப அவர் என்ன சொன்னாரா, நீ இருக்கிற கும்பல் அப்படி, அதனால உனக்கு நம்பர் தெரியல. ஆனா உண்மையா பார்த்தா 99% கூட நான் டிவோட்டிஸ் தான். ஏன்னா யாருமே சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றது இல்லை, அதனால இங்க மாட்டிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இப்ப வந்து 15th ஸ்லோகா. இப்போ இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த காலத்துல முன்ன வந்து பாத்தீங்கன்னா 2 கேட்டகரி ஆஃப் பீப்புள் பார்த்துட்டோம். அதாவது லிபரேட்டட் சோல்னா பௌதிக இந்த உலகத்துல இருந்தாலும் இல்லைன்னாலும்
அவங்க எல்லாருக்குமே கிருஷ்ணரை பத்தி தெரியும். அதனால வந்து என்னன்னா அந்த காலத்துல இருக்கிற அந்த டைம்ல இருந்தவங்க எல்லாருமே கிருஷ்ணரோட குணங்களை தெரிஞ்சு ஆக்ட் பண்ணாங்க. அதனால இவர் என்ன சொல்றாரு அர்ஜுனர் கிட்ட, அதனால நீயும் என்ன பண்ணணும், அவங்கள ஃபாலோ பண்ணு அப்படின்னு. ஏன்னா முன்ன வந்து 2 டைப் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க. எப்படின்னா ரொம்ப இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒருத்தன் வந்து ரோட்ல பண்ணா நீயும் பண்ணி நானுமே பண்றேன் அப்படின்னு. அவங்க வந்து எப்படின்னா நிறைய பௌதிகத்துல வந்து இருக்கிறவங்க. இன்னொரு செட் வந்து பௌதிகமே வேண்டாம் அப்படின்றவங்க. கிருஷ்ணா கான்சியஸ் பாத்தீங்கன்னா 2 பேருக்குமே லாபம் தான். எனக்கு பௌதிகம் வேணும்ன்றவங்களையும் கிளீன் பண்றதுக்கு யூஸ் ஆகும். எனக்கு வேணான்றவங்களுக்கு எப்படி இருந்தாலும் கிருஷ்ணா தான் வேணும், அதனால வரும். அதனால இப்போ அர்ஜுனர் பாத்தீங்கன்னா அவருக்கு பௌதிக ஆசை இருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி. எப்படி சொல்றீங்க? அவரு போர்க்களத்துல வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து அவங்களோட உறவினர்களா நினைச்சங்காட்டிதான் அவர் வந்து பௌதீகத்துல இருந்து கொஸ்டின்ஸ் கேக்குறாரு கிருஷ்ணன் கிட்ட. அரிகோல் வெரி நைஸ். சோ பௌதிகம்லதான் உட்காந்துருக்காரு அவரு. அதனாலதான் அவர் ரிலேட் பண்றாரு. இவர் என்னோட மாமா, இவரோட தாத்தா, என்னோட பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றதே என்ன பௌதிக உறவுகளை தான் அவர் சொல்றாரு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்? இப்ப வந்து பகவத்கீதா நம்ம பார்த்தது பரம்பரை இல்லைங்க. அதனால அந்த பரம்பரை மூலமா நம்ம கத்துக்கிறச்சே என்ன டைப் ஆஃப் பரம்பரைகள் இருக்குன்னா 4 பரம்பரை இருக்கு. நாம வந்து மாதவா, அதாவது அந்த இது ஸ்லைட் வரும். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணன் வந்து பிரம்மருக்கு சொல்லி, பிரம்மர் கிட்ட இருந்து அப்படியே பரம்பரை நாரதருக்கு சொல்லி, நாரதர் கிட்ட இருந்து இறங்கிட்டே இருக்கும் வியாசருக்கு சொல்லி, அப்படி வர்ற பரம்பரையில் தான் நம்ம கத்துக்கிட்டோம். சோ இஸ்கான்ன்றது அந்த அந்த பரம்பரையை ஃபாலோ பண்ணும். இந்த மாதிரி இன்னும் 3 பரம்பரை இருக்கு. ஸ்லைட் வரைச்சே சொல்றேன், அப்போ நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இதோட சம்மரி நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, ரஃப்லி இங்க இருக்கிறது எல்லாம் வந்து இது வரைக்கும் பார்த்தது 2 சாப்டர்ஸ் ப்ராட்லி கவர் ஆகும். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் ஏன் வர்றாரு, அவர் பர்பஸ் என்னன்றது. 2வது அவரோட கம்பேரிசன், அவருக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த 7 வித்தியாசங்கள் இருக்கு, 5 வித்தியாசங்கள் இருக்கு சினிமால காட்டுற மாதிரி எல்லாம் இல்ல. அவர் வந்து டிரான்ஸ்டென்டல், எந்த குணங்களால அவர் அஃபெக்ட் ஆக மாட்டாரு. வர்ணங்கள் தேவையில்லை, யூ வில் நாட் ஃபாலோ த ரூல்ஸ். ஆனா ஏன் ஃபாலோ பண்ண போறாரு அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம் கூடிய சீக்கிரம். இப்போ இதுதான் 2 கேட்டகரி. இதை தவிர ஆசிரமங்கள் இருக்கிறதுக்கு அப்புறமா போலாம். இப்போ இன்னொரு ஜெனரல் கேள்வி, நம்மளுக்கு வந்து பயஸ் கிரெடிட்ஸ், அதாவது நல்ல குணங்கள் இல்ல, குட் கிரெடிட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பயஸ் கிரெடிட்ஸ் வேணுமா, கெட்ட கிரெடிட்ஸ் வேணும்? என்ன வேணும்? பயஸ் கிரெடிட்ஸ் வேணுமா இல்ல கெட்ட கிரெடிட்ஸ் வேணும்? 16th ஸ்லோகா அண்ட் டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க ஸ்கிரீன்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன். படிங்க. தேங்க்யூ. கிம் கர்ம கிம கர்மேதி கவயோ அப்யத்ர மோஹிதாः தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யத் ஞாத்வா மோக்ஷ்யஸ்ய அபசாபாத். அறிவுடையோரும் எது கர்ம செயல் எது அகர்ம செயலின்மை என்பதில் குழம்புகின்றனர். கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரதிர்ஷ்டத்திலிருந்து நீ விடுதலை பெறுவாய். சொல்றாங்க அப்பா ரொம்ப புத்திசாலி கூட, எது கர்மா, கர்மானாலே அச்சு கர்மோண்டா அப்படின்ற கர்மம் இல்ல, கர்மா பை இட்செல்ஃப் மீன்ஸ் ஆக்ஷன். சோ எது சரியானது எது தப்பானது அப்படின்ற நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறம் தான் யூ வில் பி ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் தி டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து என்னன்னா இங்க வந்து புத்திசாலி கூட அவங்க வந்து என்னன்னா எது செயல் இன்மை அப்படின்றத வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்லோகாவே கிம் கர்மா கிம் அக்கர்மா, எது கர்மா எது அக்கர்மா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன், ரைட்? இப்ப வந்து எந்த செயல் கிருஷ்ணா கான்சியஸ்ல செஞ்சாலும் நம்ம முன்ன இருக்கிற, அதுதானே இந்த ஸ்லோகமே, இந்த ஃபுல் சாப்டரே ஏவம் பரம்பரை பிராப்தம்லதான் ஸ்டார்டே ஆகுது. சோ பேசிக்கலி என்ன, நம்ம முன்னாடி இருந்த டிவோட்டீஸோட பாதையில தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 15வது வருஷத்துலயும் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இண்டிபெண்டா நம்ம பண்ணக்கூடாது, பண்ணா அது வந்து என்னோட பிலாசபி ஆகும், அது கிருஷ்ணரோட பிலாசபி இல்ல. அதனாலதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், எதை வச்சு சுரான்ற கிளாசிபிகேஷன், சுரா அண்ட் அசுராவோட கிளாசிபிகேஷன் இஸ் பேஸ்ட் ஆன் என்னோட குவாலிட்டி, என்னோட குட் குவாலிட்டி பேட் குவாலிட்டி இல்ல. நான் வந்து வேதங்களை ஃபாலோ பண்றேனா இல்லையா, ஃபாலோ பண்ணனா ஐ எம் அ டிவோட்டி, இல்லைன்னா நான் டீமன். இவ்வளவுதான் கிளாசிபிகேஷன். டீமன்னா சினிமால காட்டுற மாதிரி கொம்பு இதெல்லாம் இருக்காது, ரைட்?
இப்ப வந்து கிருஷ்ண கான்சியஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு இப்போ ஒரு டிசிப்ளின் சக்சஷன் அதனாலதான் அந்த டாபிக் எடுத்தேன். நாம வந்து பிரம்ம கௌடியா பிரம்மர் அந்த சம்பிரதாயத்துல வரோம் அப்படின்றது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பழைய இதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா சூரிய தேவன் அந்த பரம்பரை இக்ஷ்வாக்கு அங்க இருந்து போகிறது அப்படின்றத பாத்துருக்கு. அதனால இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, நம்ம சொந்தமா ரிலீஜனை கண்டுபிடிக்க முடியாது எக்ஸ்பெரிமெண்ட்ல. என் வழி தனி வழி சினிமாலதான் ஒர்க் ஆகும், ரியலா வந்து செட்டே ஆகாது. நம்ம வந்து அந்த பரம்பரைன்னு நான் சொன்னது வந்து பிரம்மா சிவா இந்த பிக்சர்லயே வரும். இவங்க வந்து அதை வச்சுதான் பரம்பரை ஃபார்ம் ஆகும். இப்போ கர்மான்றது வந்து ஆக்ஷன், விகர்மான்றது கெட்ட செயல்கள், பிக்சர்லயே தெரியுது ரைட். கர்மவாதி அப்படின்னா செயல் டிபிக்கலி ஆல் ஆக்டிவிட்டிஸ் பண்றவங்க, அதாவது நல்ல பயஸ் கர்மா பண்றது. இன்னொருத்தவங்க வந்து ஞானி, இந்த 3 கேட்டகரி. பட் மெயினா வந்து கர்மாலேயே வந்து விகர்மானா பேட் கர்மா ரைட். நம்மளுக்கு விகர்மா அந்த பேட் கர்மா யாருக்காவது வேணுமா? வேண்டாம். குட் கர்மான்றதா கர்மா, கர்மானாலே குட் கர்மா தான். இப்போ நடுவுல இந்த ரெண்டுக்கு நடுவுல அக்கர்மான்னு ஒண்ணு இருக்கு, அது என்னன்றதுக்கு அப்புறம் வரேன். இங்க இருக்கிறவங்க வந்து எத்தனை பேருக்கு குட் கர்மா வேணும், எத்தனை பேருக்கு பேட் கர்மா வேணும்? எத்தனை பேருக்கு குட் கர்மா வேணும், எத்தனை பேருக்கு பேட் கர்மா வேணும்? யாருக்குமே வேண்டாம் கர்மாவே. ரெண்டுமே பிறவிக்கு வழிவகுக்கிறதுனால ரெண்டுமே வேண்டாம். என்ன பிரபு? ரெண்டுமே பிறவிக்கு மறுபிறவிக்கு நமக்கு வழிவகுக்கும். குட் வெரி நைஸ், கர்மாவும் அதனால வேண்டாம். வெரி வெரி நைஸ். மணிகண்டன் பிரபு, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ரெண்டுமே வேண்டாம். எதுக்குன்னா இப்போ ஒரு அக்கர்மா, இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நம்ம பசங்க எல்லாருக்கும் பசங்க இருக்காங்க ரைட். ஸ்கூல் அட்மிஷன் வந்து உங்களுக்கு நான் ஸ்கூலே ஃப்ரீயா உங்களுக்கு கொடுப்போம், ஃப்ரீயா ஸ்கூல் கொடுப்போம். ஆனா நீங்க ஃபீஸ் கேட்க கூடாது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அப்பா ஸ்கூலே ஃப்ரீயா பண்றச்சு எனக்கு எதுக்கு ஃபீஸ், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எனக்கு எதுக்கு? அந்த ஸ்கூலே நம்மள பசங்களை படிக்க வச்சு போச்சு, தட் இஸ் மோர் தென் இனஃப் அப்படின்னு எடுப்போம். அதுதான் இந்த கான்செப்ட் ஆஃப் அக்கர்மா. நம்ம எது பண்ணாலும் ஆண்டவன் கிட்ட கொடுத்துட போறோம், we're going to give it to God. அவர்கிட்ட கிருஷ்ணா பணமஸ்து அப்படின்ற கான்செப்ட் அங்க இருந்துதான் வருது ரைட். எல்லாமே கிருஷ்ணரோட செயல் அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு வந்து குட்கர்மா வராது. சரி, எனக்கு குட்கர்மா வேணும் அப்படின்னா பேட் ஒண்டி கொடுக்க முடியாது. கிருஷ்ணா நான் பண்ற தப்புகள் எல்லாம் உனக்கு அப்படின்னு நம்ம டிவைட் பண்ண முடியாது. இப்போ ஒரு கேக்குன்னு எடுத்துக்கோங்க, அந்த கேக்கை கட் பண்றோம்னா கேக்கும் வரும், அது மேல இருக்கிற கிரீமும் வரும், அதுக்கு மேல இருக்கிற பிளம்மும் வரும். பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குவிக்கா அந்த சாக்லேட்டு பிளம் அந்த கிரீம் எல்லாம் நக்கிடுவாங்க ரைட். அதுக்கப்புறம் கேக்க சாப்பிடவே முடியாது. நம்மளால ஆக்சுவலி அப்படி இப்போ பெரியவங்களுக்கு கொடுக்கறச்சே நம்ம பண்ண முடியுமா? அப்படி மேல கட் பண்ணி பிளம் எடுத்து சாப்பிட்டு பண்ண முடியாது, அப்படியேதான் கொடுப்போம். அதே மாதிரிதான் கிருஷ்ணருக்கு நம்ம கொடுத்தா ஃபுல் பேக்கேஜ் தான் கொடுத்துருவோம். அவர் இந்த மாதிரி ஒன்லி 1 பிட் ஐ வில் டேக்ன்றதுலாம் எடுக்க மாட்டார். அதனால ஃபுல்லா கொடுத்துட்டோம்னா இப்போ நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்? நம்மளுக்கு குட் கர்மா வேணும், பேட் கர்மா வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா குட் கர்மா இருந்தா நம்ம ஸ்வர்க்கத்துக்கு போவோம். ஸ்வர்க்கத்துக்கு போனாலும் திரும்ப வரணும். எதுக்குன்னா நம்ம இப்போ யூஎஸ் போறோம், பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆனதுக்கு அப்புறம் நம்ம அங்க இருந்தோம்னா என்ன இல்லீகல் இமிகிரண்ட்ல உட்காந்துருவோம். இப்போ அதே மாதிரிதான் நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். இப்போ நீ இவ்வளவு நல்ல கிரெடிட் பண்ணியா, நீ வந்து ஒரு 10 வருஷம் இல்ல ஒரு 100 வருஷம் இல்ல ஒரு 1000 வருஷம் சொர்க்கத்துக்கு போயிட்டு வரலாம், போலாம் அப்படி போயிட்டு வரலாம் அப்படின்னா வரணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம். அதனால நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அதை எடுத்துட்டோம்னா சொர்க்கம் போயிட்டு திரும்ப இங்க வந்துடுங்க, இங்க வந்து மறுபடியும் பக்தி ஸ்டார்ட் பண்ணும். அது வந்து கிருஷ்ணா நீதான் கதின்னு கொடுத்தோம்னா கெட்டதையும் அவர் எடுத்துக்கிறாரு. சோ நல்லது கெட்டது ரெண்டுமே அவர் எடுத்துக்கிட்டா நம்ம நேரா வந்து வைகுண்டம் போவோம். வைகுண்டம்லயே என்ட்ரி கிடைச்சப்பறம் நம்மளுக்கு எந்த விதத்துல எந்த விதத்தையும் அஃபெக்ட் ஆகாதது என்னன்னா, வைகுண்டத்துல என்ட்ரி வந்த அப்புறம் நம்மளுக்கு சொர்க்கத்தை பத்தியே வரி வேண்டாம். ஏன்னா வைகுண்டம் இஸ் லைக் பில்லியன் டைம்ஸ் சொர்க்கம். வைகுண்டத்துக்கு இன்னொரு பேரு பரமபதம், இன்னொரு பேரு சொர்க்கம்னு கூட சிலர் சொல்லுவாங்க. ஆனா இட்ஸ் அன் எட்டர்னல் சொர்க்கம், எட்டர்னல் ஹெவன். அது பண்ணணும்னா நம்மளுக்கு தேவைப்பட வேண்டியது அக்கர்மம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்மாண்டா பயன் நோக்கி ஜென்ரலா செயல்கள் செஞ்சா, நல்ல சாஸ்திரம் சொன்னதை செஞ்சா அது பேர் கர்மா. சாஸ்திரங்கள் சொல்லாததை நான் செஞ்சேன்னா அது பேரு விகர்மா. விகர்மான்றதா காஷ்லி ஆக்டிவிட்டி சொல்றது எல்லாமே.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்றது, இது எதெல்லாம் சாஸ்திரங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அதெல்லாம் பண்றது. சோ அத நம்ம பண்ணாம இருக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்போ வந்து இது பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், பவர்னால பண்றது இது வந்து கர்மாவா விகர்மாவா நீங்களே சொல்லலாம். இப்ப வந்து ஒரு மிலிட்ரியில வந்து ஒருத்தன் கொலை பண்றான், கரெக்டா? அதாவது மிலிட்ரிக்கான கொலை தானே பண்றான். அவன் பண்றது கரெக்டா தப்பா? அது விகர்மாவா இல்ல அது கர்மாவா? அது அக்கர்மா. எப்படி அகர்மா ஆகும்? ஏன்னா he is doing for the others sake. ஏன்னா அவன் வந்து பர்பஸா வந்து ஒரு எனிமிட்டி இல்ல, வெஞ்சன்ஸ் இல்ல, அவனோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்ல, எதுவும் இல்ல. அவன் நம்மளை அட்டாக் பண்ண வரான், ஸோ நம்ம திரும்ப அவன் அட்டாக் பண்றான், he is killing that enemy. அதனால he is killing that opponent. அதனால அது வந்து அவனுடைய கர்மாலையும் போகாது, எதுலயும் வராது, அது அகர்மாவா தான் இருக்கும். ஏன்னா வெரி நைஸ் ஆன்சர். எல்லாருக்கும் பட் ஸ்மால் ட்விஸ்ட் என்னன்னா, இது வந்து கர்மா. அவன் செய்ய வேண்டிய செயல் அது. அவனுக்கு அந்த கர்மத்துல அதிகாரம் இருக்கு. நம்ம 2வது சாப்டர் படிச்சோம் இல்லையா? கர்ம நீவாதிகாரஸ்தேமா கலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேதுர்பூர்மா தே கர்மணி ஸ்வகர்மணி. சோ இவர் பண்றது கர்மா தான். அவர் செய்யறது என்ன? அவருக்கு பாவம் வராது. கரெக்டா நீங்க சொன்னீங்க, விகர்மா இல்ல. ஏன்னா அவர் கொலையே பண்ணாலும் he is doing only his duty. ஒரு ஜட்ஜ் ஹேங்கிங் கொடுக்குறாரு, he is doing his duty. ஆனா அக்கர்மால வராது. அக்கர்மானா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. It is ஓகே not good. ஓகே Even if it is good to somebody, it can be good to someone. It is still karma only. Example, doctor காப்பாத்துறது. Wow, great. So what? Great. ஆனா he is only doing body level. இது எல்லாமே ஷரீர லெவல்ல இருக்கிறதால it will all come under karma. ஸ்பிரிச்சுவல் லெவல் கிருஷ்ணரை கனெக்ட் பண்ணாத அக்கர்மால வரும். எக்ஸாம்பிள் இப்ப பிரபுபாத் எடுத்துக்கோங்க. அவர் வந்து ஜபமாலையை கொடுத்துட்டு இருக்காரு, இல்ல பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காருன்னா இட் இஸ் ஆல் அகர்மா. ஏன்னா அகர்மா அப்படின்னா ஆல் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் என்னன்னா நம்மள அங்க எடுத்துன்னு போய் உட்கார வைக்கும். அதனால இட் இஸ் கால் வெரி கிளியர்லி அகர்மா. அகர்மானா எவ்ரிதிங் ரிலேட்டட் டு லார்ட். இப்போ இதுவே மிலிட்ரிக்காரன் அகர்மாவா எப்படி திங்க் பண்ணலாம்னா, ஐ வாண்ட் டு சேவ் இந்தியா அப்படின்னு நினைச்சான்னா இட் இஸ் கர்மா. ஐ வாண்ட் டு சேவ் டிவோட்டீஸ் ஆஃப் இந்தியா, இந்தியால இருக்கிற டிவோட்டீஸ நான் காப்பாற்ற முடியும், ஏன்னா இவங்கெல்லாம் கிருஷ்ணரோட டிவோட்டி அப்படின்னு நினைச்சாருன்னா அது அக்கர்மாவும் நீங்க சொன்ன மாதிரி. ஏன்னா எவ்ரிதிங் தே ஆர் ரிலேட்டிங் டு த லார்ட். அண்ட் அதை வச்சு ரிலேட் பண்ணா என்ன ஆகுது? we will be able to take the entire relationship to the next level. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? ஏன்னா மாதாஜி அண்ட் பிரபு இவங்க 2 பேர் தான் பேசுறாங்க, வேற யாருமே பேசல. அதனால நீங்க எல்லாம் ஆன் பண்ணிட்டு தூங்கிட்டீங்களா, இருக்கீங்களா இல்லையா? வீடியோ வேற ஆன்ல இல்ல. சோ எனக்கே கன்ஃபியூஷன் தான் இருக்கீங்களா? டைம் என்ன ஆகுது? ஓகே, 10 more minutes. சோ இருக்கீங்களா இல்ல எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? நான் இருக்கு பேசுறது புரியுதா? நான் பேசுறது புரியுதா ஆக்சுவலா? ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிறதால உங்களுக்கு ரொம்ப சைலண்டா இருக்கீங்களா, இல்ல யூஸ்வலா இப்படிதான் இருக்கீங்களா, இல்ல எனக்கு பிடிக்கல அதனால நீங்க அப்படி இருக்கீங்களா? 1 வீக் தான், அதுக்கப்புறம் உங்களுக்கு சிங்காரன் செல்வன் பிரபு வந்துருவாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. புரியுதா? பிடிக்குதா? புரியுது புரியுது மாதாஜி. ஓகே புரியுதுங்க மாதாஜி. ஓகே. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து 18th ஸ்லோகா படிங்க. இத மறுபடியும் நாளைக்கு ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு சூப்பர்ஃபிஷியல் லெவல்ல பார்க்கலாம். ஸ்லோகா படிச்சுட்டு மீனிங் படிங்க யாராவது. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க ஸ்லைடு மாதாஜி. போயிட்டு. ஹரே கிருஷ்ணா. கர்மண்ய கர்மயः பஷ்யேத கர்மணி ச கர்மயः ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்தः கிருத்சன கர்ம கிருத். ஹரே கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காப்பவன் மனிதரில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஹரே கிருஷ்ணா. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா, கிருஷ்ணா கான்சியஸ்டா இருக்கிறவன் என்னன்னா ஜென்ரலா வந்து இந்த கர்ம பந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கர்ம பந்தனா அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது கர்மத்தால் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அவன் எல்லாமே கிருஷ்ணனுக்கு சொன்னான். நான் இப்ப சொன்னேன், மிலிட்ரிக்காரன் சுட்டானா பாவம் வருமா வராதானா? வராது, ஏன்னா கர்மத்தை செய்யறான். ஆனா எங்கேயாவது ஒரு குட்டி பாவம் வந்தாலும்
இப்ப வந்து இவங்க எல்லாம் டிவோட்டி அப்படின்ற எண்ணத்துல பண்ணானா he will not get பாவம். இப்ப நம்ம பாவம் பண்றோமானா தெரியாம கூட பாவம் பண்ணுவோம். நடந்துட்டே இருக்கோம், ஒரு எறும்பை போட்டு மிதிச்சிடுறோம், கொலை பண்ணிருக்கேன். என்ன மாதாஜி இப்படி சொல்லி, ஆமா நான் கண்ணுல வந்து மூடிக்கிட்டே போய் கார்ல ஒருத்தனை தூக்கி போட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னா கவர்மெண்ட் விடுமா? தூக்கி உள்ளதானே போடும். அதே மாதிரி லா ஆஃப் காடுக்கும் அந்த மாதிரி ரூல் இருக்கு. அதனால நம்ம செய்யற, இப்ப நம்ம சாப்பிடுறோம், வெஜிடேரியன் மாதாஜி நாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் சாப்பாடுல வெஜிடேரியன் தான் இருக்கான்னு சொல்ல முடியாது. ஒரு சின்ன எறும்பு இருக்கலாம், ஒரு சின்ன வண்டு இருக்கலாம். நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற சான்ஸ் இருக்கு இல்லையா? சோ வி ஆர் இன்டைரக்ட்லி நான் வெஜிடேரியன். சோ பாவங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அடிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். ஆனா இப்போ நம்ம வந்து நல்லதுக்கு சந்தோஷமோ இல்ல கெட்டதுக்கு அழுறதோ இல்லைன்னா ரெண்டுமே வந்து நம்ம கிருஷ்ணருக்கு கொடுத்துருவோம். இப்ப வந்து கிருஷ்ணர், அதுதான் அர்த்தம் வந்து அக்கர்மா அப்படின்றது. ரெண்டுமே கிருஷ்ணருக்கு கொடுக்கறதால என்ன ஆகுதுன்னா அந்த ரியாக்ஷன்ஸ் நம்மளுக்கு வராது. இப்போ நம்ம நினைப்போம், சரி அதே தானே நம்ம மாயாவதிகள், பிரம்மவாதிகள், அதாவது ஆண்டவனே இல்லைன்றவன் கூட பாத்தீங்கன்னா வெறும் பயம் தானே. அதனால அவன் வந்து எந்த பௌதிக ஆசைகளும் செய்யறது இல்லை. கரெக்ட். அவன் வந்து என்னன்னா பயத்தினால செய்யறது இல்லை. என்ன பயம்னா எனக்கு உடம்பே வேண்டாப்பா அப்படின்னு. அதனால அவன் எதுவுமே பண்றது இல்லை. ஆனா என்ன ப்ராப்ளம்னா அந்த பக்தி பாதையில போறது கஷ்டம். ஏன்னா பக்தின்றது இப்போ நீங்க எல்லாம் எடுத்து போய் உட்கார வச்சுட்டு நீங்க அப்படியே கண்ணை மூடிட்டு லைட்டையே திங்க் பண்ணுங்க, 1/2 மணி நேரம்னா முடியாது. அதுவே 2 மணி நேரம் நீங்க சாமிக்கு சமைங்கன்னா செய்வீங்க. கரெக்ட் தானே? சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா பர்சனலிஸ்ட் அப்படின்றது அருவம் இல்லாம உருவம். அருவம்னா எனர்ஜி, உருவம்னா உருவ ஃபார்ம், ரைட்? இப்போ கிருஷ்ணர்லயே 3 லெவல் ஆஃப் ரியலைசேஷன் இருக்கும். பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான். பகவான் என்றவருக்கு உயிரும் இருக்கு, அந்த உணர்வுகளும் இருக்கு, அதுக்கு ஒரு ஸ்கெட்ச் மாதிரி அவருக்கு ஒரு பர்சனாலிட்டியும் இருக்கு. எல்லாமே கிருஷ்ணருக்கு பண்றதால அவர் வந்து எப்பவுமே வந்து சந்தோஷத்துல இருப்பார். ஆனா அது கிருஷ்ணருக்கு பண்றோன்றது தெரிஞ்சு பண்ணட்டும். அப்படி அந்த ப்ராசஸ் வந்து பர்சனல் ஆசை இல்லாம கிருஷ்ணாவை பண்ணணும்னு எதை நினைக்கிறோமோ அது அக்கிரமம். இதுதான் அர்ஜுனர் பண்ணாரு. ஏன் இதை எடுக்கிறேன்னா, அர்ஜுனர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐயோ என்னோட மாமா நான் கூட பண்ண மாட்டேன், என்னோட பெரியப்பா, இப்போ இதெல்லாம் இல்லாமலா போயிடுச்சு. ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி அவ்வளவு குழப்பத்துல இருந்தாரு. இது முடிஞ்ச அப்புறம் அவர் அவ்வளவு, ஏன்னா எதுக்கு சொன்னா ஓகே பகவத்கீதா மொத்த மொத்த போர், ரைட்? இந்த மொத்த ஃபைட் எத்தனை நாள் நடந்துச்சு? மகாபாரத யுத்தம் how many days it lasted? 18 நாள். 18 நாள். இப்ப பகவத்கீதா எவ்வளவு நேரம் ஆச்சு சொல்லி கொடுக்கறதுக்கு? அவங்களுக்கு எத்தனை நாட்கள், எத்தனை வருடங்கள் ஆச்சு கிருஷ்ணர்? 5000 ஆண்டுகள் பிறகு. 5000 ஆண்டுகளுக்கு அப்புறம் மறுபடியும் சொன்னாரு. பட் அந்த யுத்த பூமியில எவ்வளவு நேரத்துல சொல்லி கொடுத்தாரு அர்ஜுனருக்கு? some few minutes ஏதோ சொல்லுவேன்னு தெரியல. சோ அவ்வளவு நேரம் தான், 3/4 மணி நேரம் தான் சொன்னாரு. நம்மளால முடியாது, நம்மளுக்கு வேற ப்ராப்ளம், நம்மளுக்கு டிரான்ஸ்லேஷன் எல்லாம் தேவை, அவருக்கு அதெல்லாம் தேவையில்லை, அவருக்கு டைரக்டா புரிஞ்சிச்சு. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து இந்த மாதிரி அந்த போர்க்களத்துல சொல்லி கொடுக்குற அந்த சிச்சுவேஷன் வந்த உடனே அவர் இஸ் வெரி வெரி கிளியர். அப்போ 45 மினிட்ஸ்ல அவரோட மைண்ட் வந்து கம்ப்ளீட் ஷிஃப்ட் ஆயிருக்கு. அப்போ வந்து நான் என்னோட சொந்தக்காரன் அப்படின்னு நின்றுட்டு இருந்தவர், இல்லப்பா நான் வந்து உங்களுக்கோசரம் தான் இருக்கேன் அப்படின்ற பாவத்துக்கு அவர் போறாரு. இஸ் மூவிங் ஆன் டு தி நெக்ஸ்ட் பாவம். அந்த நெக்ஸ்ட் பாவம் போறதால அவரை எந்த விதமான லெவலுக்கும் அஃபெக்ட் பண்றது இல்லை. அதனால அவருக்கு என்ன ஆகுது, அவரோட பாவம் வந்து கம்ப்ளீட்லி இஸ் சேஞ்சிங். என்னோட சந்தோஷம், என்னோட சொந்தக்காரன்றதை பார்த்துட்டு கிருஷ்ணருக்கு வேணும் இந்த போர், அந்த ஆங்கிள் ஒண்டி பார்த்து அவரு பண்றாரு. அந்த ஆங்கிள் ஒண்டி பார்த்து பண்றதால அது இட் பிகம்ஸ் கர்மம். போர்தான் பண்ண போறாரு, சண்டைதான் போட போறாரு, அழிக்கதான் போறாரு. ஆனா இட் இஸ் நாட் டேக்கிங் பேட் கிரெடிட்ஸும் சரி, குட் கிரெடிட்ஸ் ரெண்டுமே இல்லாததால கிருஷ்ணரோட சந்தோஷத்துக்கு மாத்திரமே இந்த போர்க்களம் நடந்ததால இட் இஸ் கால்ட் அகர்மா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் இஸ் கிரேட்னு எதுக்கு சொல்றோம்னா, அர்ஜுனா வந்து கன்ஃபியூஸ் ஆனாரு. ஆனா கன்ஃபியூஷனுக்கு கிளாரிட்டியே கிருஷ்ணர் கிட்ட வாங்கிட்டு அந்த கிளாரிட்டி மூலமா அவரு அடுத்த ஸ்டெப்பை ரீச் பண்ணாரு. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இதோட நான் இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
No doubts, Mataji. நோ டவுட். நான் பேசுறது புரியுதா? Yes. புரியுது. கிளியரா இருக்குல்ல? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது மாத்தணும், ஸ்லோவா போகணும், இல்ல ஏதாவது ஒரு பர்டிகுலர் டெக்ஸ்ட் இந்த அப்ரோச் பண்றோம், இல்ல பர்ஃபெக்ட் படிக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எனக்கு சொல்லலாம். சரிங்களா? மீண்டும் நாளைக்கும் நான் தான் வருவேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. Hare ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி, தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா.